ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர் நண்பி, நான் உங்கள் அரவிந்த். நம்ம இந்தியன் பிராண்டுக்கிட்டேருந்து இப்படி ஒரு ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கான ஒரு சூப்பரான மாசான ஸ்மார்ட் ஃபோனாக இன்றைக்கி லாவா கிட்டேருந்து லாவா அக்னி 2 5G அப்படின்ற ஒரு ஸ்மார்ட் ஃபோனை இறக்கியிருக்காங்க. ஸோ அப்படி இந்த ஸ்மார்ட் ஃபோனில் என்ன மாசான ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது அதை அப்படியே வீடியோக்குள்ளே போய்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஸோ நான் இன்ட்ரோவில் சொன்ன மாதிரி இந்த லாவா அக்னி 2 5G இந்த ஸ்மார்ட் ஃபோன் இந்தியன் பிராண்டுக்கிட்டேருந்து ஒரு மாசான ஸ்மார்ட் ஃபோனாக வேறு லெவலான ஃபீச்சர்ஸோட இந்தியன் மார்க்கெட்டில் இறங்கியிருக்காங்க. அண்ட் அதில் ஃபஸ்ட்டு இந்த ஸ்மார்ட் ஃபோனுக்கான லுக் அண்ட் டிசைன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த மாதிரியான லுக்கில் ஒரு சர்க்குலர் ஷேப்க்கான ஒரு கேமரா மாடலோடு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ ஃபியூச்சர் சர்க்குலர் கேமரா மாடலோட நிறைய ஸ்மார்ட் ஃபோன்ஸ் வரப்போகுது. ஸோ அந்த மாதிரியான ஒரு ட்ரெண்டான ஒரு டிசைனில் தான் இந்த ஸ்மார்ட் ஃபோன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அண்ட் லுக் மட்டும் இல்லை, இந்த ஸ்மார்ட் ஃபோனுடைய பில்டு குவாலிட்டியும் வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. ஏன்னா பின்பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாஸ் மெட்டீரியலில் மேட் ஃபினிஷில் இந்த ஸ்மார்ட் ஃபோனுக்கான பில்டு குவாலிட்டின்னு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த வகையில் குவாலிட்டியான ஒரு ஸ்மார்ட் ஃபோனாக இந்த ஸ்மார்ட் ஃபோனை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ ஃப்ளாக்ஷிப் செக்மெண்ட்லேயே நிறைய பிராண்ட் இந்த கிளாஸ் பாடியெல்லாம் கொடுக்குறதில்ல. பட் இவங்க 20,000 ரூபாய்க்குள்ளே இந்த மாதிரியான ஒரு கிளாஸ் பாடியோட இந்த மாதிரியான ஒரு டிசைன் இந்த மாதிரியான லுக்கில் எடுத்துகிட்டு வந்திருக்கிறது உண்மையிலேயே வேறு லெவலான விஷயமா இருக்குது. மற்றபடி கலர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு கலர் ஆப்ஷன் தான் இருக்குது. அந்த 200+ கிராம்ஸ்க்கான வெயிட், கொஞ்சம் பல்கியான வெயிட்டான ஸ்மார்ட் ஃபோனை தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இதை கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணிருக்கலாம்னு நினைக்கிறேன். டிசைன் லுக்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணவங்க இந்த வெயிட்டையும் கொஞ்சம் கம்மி பண்ணி ஸ்லிம்மாக எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க அப்படின்னா இன்னும் பெட்டராக இருந்திருக்கும். பட் லுக் வைஸ் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அண்ட் குவாலிட்டியான ஒரு மெட்டீரியலில் பில்ட் குவாலிட்டியும் இந்த ஸ்மார்ட் ஃபோன் பண்ணியிருக்காங்க. இது போக மொபைலுடைய டிஸ்பிளே அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 6.78 இன்ச்சஸ்க்கான சைஸில் ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ரெசல்யூஷனில் கர்வ்டு AMOLED டிஸ்பிளே அப்படிங்கிறது எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ கர்வ்டு டிஸ்பிளேவை அந்த 20,000 செக்மெண்ட்டுக்கான இந்த ஒரு ஸ்மார்ட் ஃபோனில் எடுத்துகிட்டு வந்திருக்கிறது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக இந்த ஸ்மார்ட் ஃபோனில் இருக்குது. ஏன்னா கர்வ்டு டிஸ்பிளே அப்படின்றது ஃப்ளாக்ஷிப் செக்மெண்ட்டுக்கான சீரீஸில் கொடுக்கக்கூடிய ஒரு டிஸ்பிளே. அண்ட் ரீசெண்டாக 25,000 கூட ரியல்மி ரெட்மிலாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பட் இவங்க அண்டர் 20,000 எடுத்துகிட்டு வந்திருக்கிறது வேறு லெவலான விஷயமா இருக்குது. இது போக இங்கே நமக்கு 120 ஹெர்ட்ஸ்க்கான ரெஃப்ரெஷ் ரேட் இருக்குது. 950 நிட்ஸ்க்கான மேக்ஸிமம் பீக் பிரைட்னஸ் கொடுக்குறாங்க. HDR10+க்கான சர்டிஃபிகேஷன் இருக்குது. இது போக டிஸ்பிளேல டியூவல் ரீஇன்ஃபோர்ஸ்டு கிளாஸ் ப்ரொடெக்ஷன் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வகையில் பின்பக்கம் மட்டும் இல்லை, முன்பக்கமும் ஒரு சூப்பரான டிஸ்பிளே அண்ட் நல்ல குவாலிட்டியான நமக்கு நல்ல சேஃப்டி ப்ரொடெக்ஷன்லாம் இருக்கக்கூடிய ஒரு டிஸ்பிளேவாக இந்த டிஸ்பிளேவை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அண்ட் பெசல்ஸுமே பார்க்கும்போது ரொம்பவே ஸ்லிம்மாக பாட்டம் டாப்லலாம் உங்களுக்கு பெசல்ஸ் ரொம்பவே கம்மியாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு கர்வ்டு டிஸ்பிளே, ஒரு ஃபுல் வியூக்கான டிஸ்பிளே வியூவிங் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு டிஸ்பிளேவாகவும் இந்த டிஸ்பிளே இருக்குது. அதே மாதிரி பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் வந்தீங்கன்னா 4700 mAhக்கான பேட்டரி கெப்பாசிட்டி, அதை சார்ஜ் பண்ண 66 வாட்ஸ்க்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் கொடுத்துருக்காங்க. இந்த செக்மெண்ட்டுக்கு வர்த்து, எனக்கு எந்த ஒரு குறையுமே இல்லை இந்த பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங். அண்ட் இந்த சார்ஜரை நம்மளால் 50% வெறும் 16 நிமிஷத்தில் சார்ஜ் பண்ணிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்த வகையில் ஓகே, எனக்கு இந்த செக்மெண்ட்டுக்கு இவங்க பார்க்கும்போது இந்த ஃபாஸ்ட் சார்ஜிங் இந்த பேட்டரி கெப்பாசிட்டி ஓகே தான், ரீசனபிளாக இருக்குது. பட் மொபைலுடைய வெயிட் 200+ கிராம்ஸ் அப்படின்னும் போது பேட்டரி கெப்பாசிட்டி இன்னும் கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருக்கலாம். 4700 அப்படின்றது ஒரு 5200 5500 கூட கொடுத்துருக்கலாம். பட் அதை ஏன் இங்கே கம்மி பண்ணியிருக்காங்கன்றது தெரியல. பட் 4700 அப்படின்றது டீசென்ட் ஓகேவான ஒரு பேட்டரி பேக்கப் தான். அண்ட் அடுத்து பர்ஃபார்மன்ஸ்னு வந்தோம்னா யூஸ்வலாக இந்த மாதிரியான நம்ம இந்தியன் பிராண்ட்ஸ் எல்லாருமே இங்கே தான் கோட்டை விடுவாங்க, பர்ஃபார்மன்ஸில் தான் கோட்டை விடுவாங்க. எப்போவுமே என்னன்னே தெரியாத, என்ன பேருனே தெரியாத மாதிரியான ஒரு ப்ராசஸர் தூக்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அண்ட் இங்கேயுமே ஒரு தெரியாத ப்ராசஸர் தான். பட் ஆனால் மீடியாடெக் கூட டிமென்சிட்டி 7050 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ப்ராசஸர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி இந்த பேர் என்ன, இது எந்த ப்ராசஸர் எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும் தெரியாது உங்களுக்கு. ஏன்னா இது ஒரு புது ப்ராசஸர், இந்தியாவில் ஃபஸ்ட் டைம் இந்த ஸ்மார்ட் ஃபோனில் யூஸ் பண்ணுறாங்க. இது ஒரு 6 nm சைஸில் ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்கக்கூடிய ப்ராசஸர். பட் பர்ஃபார்மன்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மீடியாடெக் கூட டிமென்சிட்டி 1080 அண்ட் ஸ்னாப்ட்ராகன் 778Gக்கெல்லாம் ஈக்குவலாக அந்த அளவுக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஆக்சுவலி இந்த டிமென்சிட்டி 1080 ஸ்னாப்ட்ராகன் 778G அந்த ப்ராசஸர்லாம் பார்த்தீங்கன்னா 25,000 30,000 ரூபா செக்மெண்ட்டுக்கான ஸ்மார்ட் ஃபோன்ஸில் ஆக்சுவலி அந்த ப்ராசஸரை யூஸ் பண்ணாங்க. பட் இந்த ப்ராசஸரோட இந்த ஸ்மார்ட் ஃபோன் இந்த லாவா அக்னி 2 பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த 20,000 செக்மெண்ட்டில் வந்திருக்கு. ஸோ அந்த வகையில் உங்களுக்கு இது எந்த அளவுக்கு வேல்யூ ஃபார் த மணி ஸ்மார்ட் ஃபோனாக வேல்யூ ஃபார் த மணி பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும்னு உங்களுக்கு இப்போவே புரிஞ்சிருக்கும். ஸோ பர்ஃபார்மன்ஸ் இவங்க லான்ச் பண்ணிருக்கக்கூடிய செக்மெண்ட்டுக்கு ஒரு ரீசனபிளான ஒர்த்தான ப்ராசஸர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு புது ப்ராசஸராக இருந்தாலும் இந்த செக்மெண்ட்டுக்கு ரீசனபிளான ஒரு ப்ராசஸர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. மற்றபடி இதில் LPDDR4X 2.2 UFS ஸ்டோரேஜ் இருக்குது. அது போக எக்ஸாக்ட் லீனியர் வைப்ரேஷன் மோட்டர் அண்ட் 2900 mm² ஒரு வேப்பர் சாம்பருக்கான லிக்விட் கூலிங் டெக்னாலஜி மாதிரியான விஷயங்கள்லாம் பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அண்ட் 5G பேண்டுன்னு பார்க்கும்போதுமே 13 5G பேண்டுக்கான சப்போர்ட்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வகையில் ஓவரால் பர்ஃபார்மன்ஸ் 5G பேண்ட் எதுலையுமே குறை வைக்காமல் இந்த செக்மெண்ட்டுக்கு ரீசனபிள் பெஸ்ட் அப்படின்னு சொல்கிற அளவுக்கான ஒரு நல்ல ப்ராசஸரை இந்த வாட்டி லாவா இந்த ஸ்மார்ட் ஃபோனில் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அடுத்து கேமரான்னு வந்தோம்னா ஆக்சுவலி கேமரா தான் இவங்க ஹைலி ஃபோக்கஸ் பண்ணலை. பட் ஹைலி ஃபோக்கஸ் பண்ணலை அப்படின்னாலுமே காம்படிட்டிவாக இருக்கக்கூடிய நிறைய ஸ்மார்ட் ஃபோன்ஸுக்கு ஒரு காம்படிட்டிவான கேமரா செட்டப் தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இப்போ நிறைய ஸ்மார்ட் ஃபோன் பிராண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பின்பக்கம் முன்னாடி 4 கேமரா கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் இப்போ 2 கேமரா வரைக்கும் கையில் கொண்டு வந்துட்டாங்க. அதுலேயுமே அந்த பிரைமரியை மட்டும்தான் 50 MP
பிக்சல் மாதிரியான நல்ல கேமரா கொடுக்குறாங்க. சப்போர்ட்டிவ் கேமராலாம் 2 மெகா பிக்சல் மாதிரியான கேமரா கொடுத்துட்டு ஓடி போயிடுறாங்க. பட் இவங்க ஒரு வஞ்சனையே வைக்காம 4 கேமரா பின்பக்கம் கொடுத்துட்டாங்க. அதுலேயும் பிரைமரி 50 மெகா பிக்சலுக்கான கேமரா அண்ட் அது கூட சப்போர்ட்டிவ்க்கு 8 மெகா பிக்சல் அல்ட்ராவைட், 2 மெகா பிக்சல் மேக்ரோ, 2 மெகா பிக்சல் டெப்த் சென்சர் அப்படின்ற மாதிரி 2 வருஷத்துக்கு முன்னாடி எல்லா பிராண்டும் கொடுத்துட்டு இருந்த அந்த மாதிரியான ஒரு கேமரா செட்டப்பை இங்கே இந்த வாட்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இது எனக்கு ஓகே, நல்லா தான் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் இந்த காஸ்ட் கட்டிங்னு சொல்லிட்டு காஸ்ட்டையுமே கட் பண்ணாமல் கேமராவை மட்டும் கட் பண்ணுறாங்க. பட் இவங்க காஸ்ட் கட்டிங்கும் பெருசாக பண்ணலை, கேமராவும் ஓரஞ்சு வைக்காமல் 4 கேமரா நமக்கு பின்பக்கம் கொடுத்துருக்கிறது நல்லா இருக்குது. பட் ஆனால் என்ன, அந்த பிரைமரியில் OISக்கான சப்போர்ட்லாம் எதுவும் கிடையாது, ஒரு நார்மல் கேமராவாக தான் கொண்டு வந்திருக்காங்க. பட் ஆனால் 4K வீடியோ ரெக்கார்டிங் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இதுவுமே நிறைய பிராண்டு கொடுக்குறதில்ல. 1080 பிக்சல் தான் இந்த செக்மெண்ட்டுக்கான நிறைய ஸ்மார்ட் ஃபோனில் கொடுக்குறாங்க. பட் இவங்க 4K 30 FPS வீடியோ ரெக்கார்டிங் கொடுக்கறதும் ஒரு பாசிட்டிவாக இருக்குது. மற்றபடி முன்பக்கம் பார்த்தீங்கன்னா 16 மெகா பிக்சலுக்கான செல்ஃபி கேமரா அப்படின்றது யூஸ்வலான ஒரு செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. ஸோ கேமராவுடைய ஃபீச்சராக பார்க்கும்போது இந்த செக்மெண்ட்டுக்கு ஓகே, ரீசனபிள் அப்படின்ற மாதிரி இருக்குது. பட் பர்ஃபார்மன்ஸ் எப்படி கொடுக்கும் அப்படின்றத கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா ஃபீச்சரை வச்சு பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ண முடியாது. அண்ட் லாவா கிட்டேருந்து கண்டிப்பாக நான் அந்தளவுக்கு ரொம்ப பெரிய பர்ஃபார்மன்ஸ் கேமரா பர்ஃபார்மன்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரியுமே எதிர்பார்க்க மாட்டேன். ஸோ ஓரளவுக்கு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாலே போதுமானது. ஃபீச்சர்ஸ் மற்றபடி இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ் பார்க்கும்போது கேமரா டீசெண்டாக பர்ஃபார்ம் பண்ணாலே இந்த ஸ்மார்ட் ஃபோனுக்கு ஓகேன்ற மாதிரி இருக்கும். பட் எக்ஸாக்டாக எப்படி பர்ஃபார்ம் பண்ண போகுது அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். இது போக அதர் ஃபீச்சர்ஸ்னு கேட்டிங்கன்னா இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் கணக்கு கொடுத்துருக்காங்க. இதுவுமே இந்த ஸ்மார்ட் ஃபோனுடைய ஹைலைட். ஏன்னா நிறைய பிராண்ட் இந்த செக்மெண்ட்டில் இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் கணக்கு கொடுக்கறதே இல்லை. ஒன்லி iQoo மட்டும்தான் இப்போதைக்கு இந்த செக்மெண்ட்டில் இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் கணக்கு அப்படின்றத கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பட் இவங்க இங்கே இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் கணக்கு, அதுவும் நம்ம இந்தியன் பிராண்ட், அதுவும் கர்வ்டு டிஸ்பிளேவோட இந்த இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் கணக்கு இந்த செக்மெண்ட்டுக்கு கொடுக்குறது கண்டிப்பாக பாசிட்டிவாக இருக்குது. இது போக ஆண்ட்ராய்ட் 13க்கான ஒரு ஸ்டாக் யூஏ எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்டாக் ஆண்ட்ராய்டு அப்படின்றது இந்த ஸ்மார்ட் ஃபோனில் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு எந்த ஒரு ஆட்ஸ், எந்த ஒரு பிளாட் வாஸ், எந்த ஒரு அன்வான்ட் நோட்டிஃபிகேஷன் எதுவுமே இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது மெயினாக இந்த ஸ்மார்ட் ஃபோனில் எனக்கு பாசிட்டிவாக பட்டுச்சு. ஏன்னா இப்போ வாங்கக்கூடிய நிறைய ஸ்மார்ட் ஃபோன்ஸில் இருக்கக்கூடிய பிரச்சனை அந்த ஆட்ஸ், பிளாட் வாஸ் அண்ட் அன்வான்ட் நோட்டிஃபிகேஷன் எக்கச்சக்கமாக வந்துக்கிட்டே கிடக்கும். பட் இந்த ஸ்மார்ட் ஃபோனில் அந்த பிரச்சனைகள் எதுவுமே இல்லாமல் ஒரு சூப்பரான ஒரு ஸ்டாக் யூஏ எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு க்ளீனான ஒரு ஆண்ட்ராய்டு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்மார்ட் ஃபோனாக இவங்க இந்த ஸ்மார்ட் ஃபோன் எடுத்துகிட்டு வந்திருக்கிறதும் இதில் ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதில் 2 வருஷத்துக்கான OS அப்டேட் அண்ட் 3 வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேட்ச்க்கான அப்டேட்டும் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஆண்ட்ராய்ட் 13ல் இப்போ லான்ச் ஆயிருக்கு. ஸோ ஆண்ட்ராய்ட் 14, 15 வரைக்கும் அப்டேட் வரும். ஸோ அதில் அஷூரன்ஸ் கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி உங்களுக்கு இதில் 1 இயர்க்கான வாரண்ட்டி இருக்குது. அண்ட் அந்த 1 இயர் வாரண்ட்டியில் உங்களுக்கு மொபைலையே ரீப்ளேஸ் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு ஹார்ட்வேர் இஷ்யூ மொபைலில் வருது அப்படின்னு பட்சத்தில் டேரெக்டாக மொபைலை ரீப்ளேஸ் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு அஷூரன்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ ரிப்பேர்லாம் கிடையாது, டேரெக்டாக மொபைல் ஒரு புது மொபைலே வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதுவுமே ஃபஸ்ட் டைம் ஸ்மார்ட் ஃபோன் இண்டஸ்ட்ரியில் இவங்க இந்த ஸ்மார்ட் ஃபோனில் கொடுக்குறாங்க. ஸோ இதுவுமே ஒரு சூப்பரான விஷயமா இருக்குது. ஸோ எல்லா பிராண்டுமே கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு வருஷத்துக்கு ஹார்ட்வேரில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா மொபைலே மாற்றி கொடுத்துறோம், புது மொபைல் கொடுக்கணும் அப்படின்ற இந்த விஷயம் கண்டிப்பாக லாவா கிட்டேருந்து ஒரு சூப்பரான விஷயமா எனக்கு படுது. மற்றபடி ப்ரைஸிங் எக்ஸாக்டாக என்ன ப்ரைஸிங் அப்படின்றத நான் சொல்லலை. ஸோ ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா இங்கே 8GB 256GB அப்படின்ற இந்த வேரியண்ட்டை தான் பேஸ் வேரியண்ட்டாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அண்ட் இந்த வேரியண்ட்டுக்கு 22,000 அப்படின்ற ப்ரைஸிங் தான் ஆக்சுவலி கரண்ட்டாக இந்த ஸ்மார்ட் ஃபோன் லான்ச் பண்ணிருக்கக்கூடிய ப்ரைஸிங்காக இருக்குது. பட் 22,000 லான்ச் பண்ணியிருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா பேங்க் ஆஃபர், அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில ஸ்பெஷலான பேங்க்கு மட்டும் இல்லாமல் மோஸ்ட்லி எல்லா பாப்புலரான பேங்க்குமே 2,000 வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ 2,000 டிஸ்கவுண்ட்னா 20,000 19,999 அப்படின்ற செக்மெண்ட்டுக்கு இந்த ஸ்மார்ட் ஃபோனை ஃபஸ்ட்டு சேலில் வர மே 24 கொண்டு வராங்க. ஸோ அந்த சேலில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்த வகையில் நம்ம இந்தியன் பிராண்ட் லாவா கிட்டேருந்து இந்த 19,999 அப்படின்ற செக்மெண்ட்டுக்கு 8GB 256GBக்கான ஸ்டோரேஜ் ஆப்ஷன் கொடுத்துருக்கிறது ஃபஸ்ட்டு பாசிட்டிவாக இருக்குது. இது போக கர்வ்டு AMOLED டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி Dimensity 7050 அப்படின்றது இந்த செக்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய ப்ராசர். மற்றபடி ஃபாஸ்ட் சார்ஜிங் 66 வாட்ஸ்க்கான ஃபாஸ்ட் சார்ஜிங்கும் டீசெண்டாக இருக்குது, கேமராவும் ஓகே டீசெண்டாக இருக்குது, இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் ஸ்கேனர் மாதிரியான நிறைய விஷயங்கள் இந்த செக்மெண்ட்டுக்கு லாவா கிட்டேருந்து சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வகையில் ஓவரால் ஃபீச்சர்ஸ் வைஸ் பார்க்கும்போது லாவா கிட்டேருந்து இந்த ஸ்மார்ட் ஃபோன் ஒரு இந்த செக்மெண்ட்டுக்கு ரீசனபிள் பெஸ்ட் அப்படின்ற மாதிரியான நல்ல ஃபீச்சராக இருக்குது. பட் பர்ஃபார்மன்ஸ் அதே அளவுக்கு ஒரு பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸ் மட்டும் இந்த ஸ்மார்ட் ஃபோன் கொடுத்துருச்சு அப்படின்னும் பட்சத்தில் கண்டிப்பாக 20,000 செக்மெண்ட்டில் இந்த ஸ்மார்ட் ஃபோன் தான் பெஸ்ட்டான 5G ஸ்மார்ட் ஃபோனாக இருக்கும். அதில் எந்த ஒரு டவுட்டுமே இல்லை.